வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெக் தமிழ் வேர்ல்டு. ஸோ நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான பிசி டியூட்டோரியல்ஸ், அப்புறம் ஆண்ட்ராய்ட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அப்புறம் அன்பாக்சிங் வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் எது பார்க்கலாம்னா நம்ம சேனலோட ப்ளே டிஸ்கிரிப்ஷன் போய்ட்டு பார்த்துக்கோங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அதில் குறிப்பாக ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட ஒரு ஓல்டு மல்டிமீட்டர் பேட் இருக்குது. ஸோ இந்த மல்டிமீட்டருக்கு நம்ம வந்து பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகலை. ஸோ இதோட ப்ரோப் எல்லாமே நான் தனியாக கழட்டி வச்சுட்டேன். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரோப்ஸ் எல்லாமே இருக்குது, அதாவது ஒயர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மல்டிமீட்டர் வந்து இப்போ ஆன் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம். அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை நான் 1 இயராக யூஸ் பண்ணல. ஸோ பேட்ரிஸ் தான் கண்டிப்பாக போயிருக்கணும், இல்லாட்டி ஃபியூஸ் வந்து போயிருக்கணும். ஸோ இது வந்து நம்ம எப்படி பேட்ரி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு மல்டிமீட்டர்ஸ் வந்து அது ஒர்க் ஆகாமல் இருந்தால் ஜஸ்ட் பேட்ரிஸ் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தால், ஸோ ஒர்க் ஆகலைன்னா நம்ம அடுத்தடுத்த இதில் நம்ம என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், ஸோ அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸ் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த பேட்ரிஸ்க்கு வந்து இந்த மல்டிமீட்டருக்கு வெளில பார்த்திங்கன்னா ஒரு கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ப்ரொடெக்டிவ் கவர் மாதிரி. ஸோ இந்த கவரை ஃபஸ்ட்டு நம்ம சேஃபாக வெளில எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளில எடுத்துட்டேன். ஸோ நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா மேஸ்டெக். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டான மல்டிமீட்டர் தான் நான் வாங்குறப்போ இருந்தது. ஸோ இது உண்மையிலே நல்ல மல்டிமீட்டர், நல்ல குவாலிட்டி மல்டிமீட்டர். ஸோ இது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் கார்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ஒரு ஸ்டாண்டு மாதிரி. ஸோ மல்டிமீட்டர்ஸ் நீங்கள் இப்படி வச்சுட்டு ஜஸ்ட்டு ரீடிங்ஸ்லாம் நோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ அந்த மல்டிமீட்டரை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ பேக் சைடில் பார்த்திங்கன்னா 2 ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு எங்கேயும் ஸ்க்ரூஸ் எதுவும் இல்லை. ஸோ வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் இதுக்குன்னு ஒரு அன்பாக்சிங் வீடியோஸ்லாம் போட்டிருப்போம் ஸ்க்ரூ ட்ரைவர் செட்டுக்கு. ஸோ இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் செட்டு. ஸோ நிறைய பிட்ஸ் இருக்கும். ஸோ அதில் ஸ்க்ரூ பிட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நான் இந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்டார் டைப் ஸ்க்ரூ எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு ஸோ ஒரு ஸ்க்ரூவை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூவையும் அதே மாதிரி ரிமூவ் பண்ணுறோம். ஸோ 2வது ஸ்க்ரூவையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை ஓரமாக வச்சுக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் கீழே உள்ள ஓப்பனிங்கை ஜஸ்ட் ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ அது ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ மேலே 2வதாக நம்ம ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மல்டிமீட்டரோட மெயின் போர்டு. ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்குது. மேஸ்டெக் அப்படிங்கிற பிராண்டோடது. ஸோ பேட்ரிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட மல்டிமீட்டரோட பேட்ரி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து ரொம்ப பழசாயிருச்சு. ஸோ அதனால தான் ஒர்க் ஆகலை. ஸோ இந்த டெர்மினலை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெர்மினல் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு HiWatt பேட்ரி ஒன்று வாங்கியிருக்கேன், HW பேட்ரி. ஸோ இதே மாதிரி இது தான். ஸோ இந்த கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்சு மற்றபடி இது சேம் 9 வோல்ட் பேட்ரி தான். வோல்டேஜ் எங்கே போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேட்மியம் இந்த போட்டிருக்காங்க. ஸோ 68F22 9 வோல்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஃபார் டிரான்சிஸ்டர் ரேடியூஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ பழைய பேட்ரிஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோட பேர் வந்து சம்திங் லோன் லெஃப் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. க்ரீன் செல்ஸ் பிராண்ட் அப்படி போட்டிருக்காங்க. சூப்பர் பவர் பேட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பேட்டரியை வந்து மாற்றிடலாம். ஸோ இதையும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த டெர்மினல்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்கணும், கரெக்டாக கனெக்ட் பண்ணணும். ஸோ நான் பக்கத்தில் கூட காட்டுறேன். ஸோ
ஸோ இந்த டெர்மினல் வந்து இதில் கனெக்ட் ஆகணும், அதாவது பாசிட்டிவ், இதோட பாசிட்டிவ் வந்து இந்த கேப்பில் கனெக்ட் ஆகணும், இந்த இதோட இதில் கனெக்ட் ஆகணும், நெகட்டிவ் இந்த இதில் கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாக் வந்து தெளிவாக விழுந்துருச்சு, ரெண்டாவதையும் நம்ம ஒரு சின்ன டைட் பண்ணிக்கிறோம். ஓகே, ஸோ இது கொஞ்சம் இதாக இருக்குது, லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஓகே தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சின்ன டைட் பண்ணிட்டோம். ஸோ இது எப்படி இருந்ததோ அதே மாதிரியே வச்சிடுறோம், கொஞ்சம் ப்ளேஸ் பண்ணிடுறோம். ஸோ இப்படி தான் இருந்தது. ஸோ உள்ளே இருக்கிற ஒயர்ஸ் எதுவும் டேமேஜ் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த சால்ட்ரிங்கை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு தான் இதை கம்ப்ளீட்டாக நீங்கள் சரி பண்ணுற மாதிரி, ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அவாய்ட் பண்ணிடுங்க முடிஞ்ச வரைக்கும். ஸோ பேட்ரிஸ் வந்து அந்த டெர்மினல்ஸ், அந்த பேட்ரிஸோட ஒயர்ஸ் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் பேட்ரிஸ் வந்து போட்டுட்டேன். ஸோ இதுதான் நம்மளோட கவர். ஸோ அதையும் போட்டுடலாம். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஃபியூஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து இன்னொரு வீடியோஸில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரத்துலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் வீடியோஸ்லாம் நம்ம ஒரு புது ப்ளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். எலக்ட்ரானிக்ஸ் இன் தமிழ் அப்படிங்கிற மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். எலக்ட்ரானிக்ஸ் டியூட்டோரியல்ஸ் இன் தமிழ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் வேணால் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போது நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ அதே மாதிரி மாட்டுறோம். ஸோ இந்த எண்டை வந்து ஜஸ்ட் உள்ளே இது பண்ணுற மாதிரி இது பண்ணிக்கிறேன். உள்ளே ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். எப்படி ரிமூவ் பண்ணோமோ அதே மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். ஓ சாரி, இந்த ஸ்ப்ரிங் வந்து இதாகிடுச்சு. ஓகே ஸோ ப்ரெஸ் பண்ணிட்டோம். ஸோ முதல்ல இப்படி தான் இருந்தது. ஸோ ரெண்டாவதையும் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ எல்லா சைடுமே லாக் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூ மட்டும்தான் நம்ம போடணும், அதான் பாக்கி. ஸோ லாக் பண்ணிட்டோம் ஒரு ஸ்க்ரூவை. ஸோ ரெண்டாவது ஸ்க்ரூவையும் அதே மாதிரி போடுறோம். ஸோ ரெண்டாவது ஸ்க்ரூவையும் போட்டு லாக் பண்ணிட்டோம். இப்போது ஆன் பண்ணிட்டோம், ஆன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ பேக்லைட் லைட் எரியுது. ஸோ ஹோல்ட் அப்படிங்கிறதும் கீஸ் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் பேட்ரிஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ நீங்களே எப்படி பேட்ரிஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறது, உங்கள் மல்டிமீட்டர் வந்து திடீர்னு ஒர்க் ஆகாமல் போயிருச்சுனா. ஸோ அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ நான் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முடிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுவீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்ஸ் அண்ட் பாய்.